உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ரோபோட் மாப் தாங்க பார்க்க போறோம். கண்டிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல வேக்யூம் கிளீனர் அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசியமான ப்ராடக்ட். ஸோ இது ஆட்டோமேட் பண்ணக்கூடிய வகைகள்ல தான் ரோபோட் வேக்யூம் கிளீனர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுலேயே ரோபோட்லேயே மாப் பண்றது, கிளீன் பண்றது, அது மட்டும் இல்லாம உங்க வீடுகளில் பெட் அதிகமா வளர்க்குறீங்க அண்ட் பாத்தீங்கன்னா லோ பைல இருக்கக்கூடிய கார்பெட்ஸ் அதிகமா இருக்கு. இந்த மாதிரியான தருணத்துல கூட நம்மளுக்கு இந்த மாப் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதை நம்ம ஏரியா மட்டும் செலக்ட் பண்ணி நம்ம மேப்பிங் பண்ணி வச்சிட்டோம் அப்படினாலே ஆட்டோமேட்டிக்கா சார்ஜிங்கான அந்த பிளேஸை வச்சிட்டோம் அப்படின்னா ஓவராலா பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணிட்டு அது போய் ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆயிக்கும். நீங்க இதுல மாப்பிங் பண்ணணும் அப்படின்னா இதுல இன்பில்டடாவே பாத்தீங்கன்னா வாட்டர் டேங்க் சின்னதா கொடுத்திருப்பாங்க. ஸோ அதுல நீங்க வாட்டரை போர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகா உங்களுடைய ஸ்பேஸை கிளீன் பண்ணிட்டு அட் தி சேம் டைம் அது மாப்பிங்கும் பண்ணிடும். ஸோ இந்த வகைகள்ல ஆட்டோமேட்டடா இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் எல்லாமே அதிகமான டிமாண்ட் உள்ள ப்ராடக்டா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கம்ப்ளீட்டான ஒரு சக்ஷனிங் பவரோடவும் அப்ளிகேஷன் வழியாவே நம்மளால ஈஸியா இதை கனெக்டிவிட்டி பண்ணிக்க முடியும். பெரும்பாலுமே ஒரு சில ரோபோட் வேக்யூம் வேக்யூம் கிளீனிங் மட்டும் தான் பண்ணும். பட் ஆனா நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் போத் வேக்யூமிங்கும் பண்ற மாதிரி இருக்கணும், அட் தி சேம் டைம் மாப்பிங்கும் நம்மளுக்கு பண்ற மாதிரியான ஒரு ப்ராடக்டா அவைலபிளா இருக்கணும். உள்ளுக்குள்ள டஸ்ட்டை கலெக்ட் பண்ணக்கூடிய அந்த டஸ்ட்பினுடைய கெப்பாசிட்டி எவ்வளவு, 300 ml 600 ml அப்படிங்கறத பாத்துக்கோங்க. அண்ட் வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டி அதையுமே பாத்துக்கோங்க. பெரும்பாலும் ரோபோட் வேக்யூம் கிளீனர் அப்படிங்கிறது காம்பாக்டா சின்னதா இருக்கிறதுனால உங்களுக்கு 200 ml இருந்து 250 ml வாட்டர் கேப்பபிள் தான் உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. கண்டிப்பா ப்ராடக்ட் இன்பில்டடா பேட்டரியை பேஸ் பண்ணி தான் ரன் ஆக போகுது. ஸோ அதுல எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. ஆனா அந்த பேட்டரி பேக்கப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு கொடுத்திருக்காங்க, இந்த ப்ராடக்ட் எவ்வளவு நேரம் வித்தவுட் பவர் சாக்கெட்ல இல்லாம சார்ஜிங்ல மட்டும் ரன் ஆகும் அப்படிங்கறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும். ஸோ நம்ம பிளான் பண்ணிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி எவ்வளவு தூரம் இது கிளீன் பண்ணோம் அண்ட் எவ்வளவு தூரம் இது பேக்கப் கிடைக்கும் அப்படிங்கறத. இதுலயே ஒரு சில மோட் ஆஃப் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் ப்ரொவைட் பண்றாங்க. அதுல ஹார்ட், சாஃப்ட் அண்ட் பவர் மோட் அப்படின்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இதுலயே 4 விதமான டிஃபரண்ட் செக்ஷனிங் மோட்ஸ் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லா விதமான ஃப்ளோரிங் கேப்பபிலிட்டியோட இது வரும். ஃபார் எக்ஸாம்பிள் டைல், மார்பிள், கிரானைட் அண்ட் பிளாஸ்டிக் கோட் பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சர்ஃபேஸ்லயுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். அல்ட்ரா தின் டிசைனா இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 70 இருந்து 80 mm குள்ள இருக்கிறது பெட்டர். அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளோர் கிளீன் பண்ணக்கூடிய அந்த மாப்பிங் ஈகோ ஃப்ரெண்ட்லியான ஒரு மாடலாகவும் எஃபிஷியன்டான ஒரு மாடலாகவும் இருக்கணும். அட் த சேம் டைம் நம்ம இதை ஸ்டாப் பண்ணி அண்ட் ரெஸ்யூம் பண்ணக்கூடிய ஆப்ஷனாகவும் இருக்கணுங்க. சம்டைம்ஸ் ஹியூமனோ இல்லை பெட்டோ மூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னா அதை ஐடென்டிஃபை சென்சார் மூலமா பண்ணிட்டு அந்த இடத்துல மிஷின் ஸ்டாப் ஆயிட்டு திரும்பவும் அதே இடத்துல இருந்து எங்கெங்கெல்லாம் விட்டுருக்கோ அங்க ரெஸ்யூம் ஆகிற மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. இதை நம்மளால ஈஸியா ஷெட்யூல் பண்ணிக்க முடியும் அப்ளிகேஷன் ஆக்சஸ் மூலமா. அது மட்டும் இல்லாம எவ்வளவு தூரம் கிளீன் ஆயிருக்கு, எங்கெங்கெல்லாம் கிளீன் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால ஆப் மூலமா ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். செக்ஷன் செட்டிங், போர்ட் மெயின்டெனன்ஸ், இந்த மாதிரி நிறைய ஹியூஜ் ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு ரோபோட் வேக்யூம்ல அவைலபிளா இருக்கு. இதுல ஸ்பெஷல் ஃபீச்சரா இந்த மாதிரியான ரோபோட் வேக்யூம்ல எதெல்லாம் இருந்தா பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டோ கார்பெட் பூஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் ரோலர் பிரஷ் ஆப்ஷன் இருக்கும். ஆன்டி கொலிஷன் வித் ஆன்டி டிராப்பிங் ஆப்ஷன் இருக்கணுங்க. பம்பர் சென்சார், சைட் பிரஷஸ், டஸ்ட் டேங்க் வித் மாப் டேங்க் இது எல்லாமே நம்மளுக்கு அவைலபிளா இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ப்ராடக்ட்டுக்கு 1 இயர்ல இருந்து 2 to 3 years வரைக்கும் பேஸ்ட் ஆன் ப்ராடக்ட், பேஸ்ட் ஆன் பிராண்டை பேஸ் பண்ணி நம்ம வாரண்டி எதிர்பார்க்கலாம். ஸோ இதுல வரக்கூடிய பெஸ்டான ரோபோட் வேக்யூம் அண்ட் மாப்பிங் மாடல் என்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல ட்ரீம் வேக்யூம் மாப் பத்தி பார்க்க போறோம். ரோபோட் வேக்யூம் அண்ட் மாப் காம்போ வித் அலெக்சா ஃபீச்சரோட வருது. செல்ஃப் எம்டியிங் ஃபார் அப் டு 65 days ஆட்டோமேட்டட் ஆப்ஷனோட தராங்க. 5000 PA சக்ஷன் பவர் அண்ட் அட்வான்ஸ்டு AI ஃபீச்சர் இருக்கு. லைடார் நேவிகேஷன் வித் 280 minute ரன் டைம் ஆப்ஷனும் தராங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $29,999 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 416 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல லேசர் வேக்யூம் மாப் பத்தி பார்க்க போறோம். ரோபோட் வேக்யூம் கிளீனர் வித் மாப் ஃபங்க்ஷனோட வருது. ரோபோட் வேக்யூம் கிளீனர் 3.5 லிட்டருக்கான ஆட்டோமேட்டிக் ஸ்வீப்பிங் ஆப்ஷன் தராங்க. வேக்யூம் வைப்பிங் 3-in-1 செக்ஷன் ஸ்டேஷன் வித் 23 சென்சார்ஸோட வருது. ஐடல் ஃபார் ஹார்ட் ஃப்ளோர் ஸ்பேட் அண்ட் 5000 mAh பேட்டரி ஆப்ஷனோட தராங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $31,999 செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 879 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
6th பிளேஸ்ல iLife vacuum mop பத்தி பார்க்க போறோம். robotic vacuum self emptying up to 60 days வரைக்கும் தராங்க. mop combo with radar navigation mop tank option இருக்கு. 240 minutes கான run time self charging ஆப்ஷனும் தராங்க. customized schedule cleaning with low pile carpet இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 32,900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 2,524 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல லீஃப் ஆன் வேக்யூம் மாப் பத்தி பார்க்க போறோம். டேங்கல் ஃப்ரீ ரோபோட் வேக்யூம் அண்ட் மாப் காம்போட வருது. 6000 PA ஸ்ட்ராங் செக்ஷன் ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனரா தராங்க. 240 மினிட்ஸ்க்கான ரன் டைமும் செல்ஃப் சார்ஜிங் ஆப்ஷனும் தராங்க. விசிபிள் 800 ml கான டஸ்ட்பின் இருக்கு. ஒர்க்ஸ் வித் அலெக்சா வாய்ஸ் ஆப்ஷனோட தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,356 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 62 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல iRobot vacuum mop பத்தி பார்க்க போறோம். Wi-Fi connected robot vacuum voice assistant featureோட வருது. Advanced navigation and power lifting section கொடுத்திருக்காங்க. 10x the power lifting section and dual multi surface feature இருக்கு. Auto adjustable cleaning head and edge sweeping இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 49,900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ரேட்டிங் கொடுத்திருக்காங்க. based on 3,221 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல கோர்டி ரோபோட் வேக்யூம் மாப் பத்தி பார்க்க போறோம். 1700 PA செக்ஷன் ஸ்ட்ராங்கா கொடுத்திருக்காங்க. ஆட்டோ செல்ஃப் சார்ஜிங் ஃபங்க்ஷன் இருக்கு. பவர்ஃபுல் செக்ஷன் 6000 PA 12 monthsக்கான வாரண்டியும் இருக்கு. வேக்யூம் ஆன் பெய்ட் ஹேர் ஹாட் ஃப்ளோர் அண்ட் மீடியம் ஹசல் ஃப்ரீ வாய்ஸ் கண்ட்ரோல் ஃபீச்சரும் ஆப் கண்ட்ரோல் ஃபீச்சரும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 51,435 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 4,534 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல ஈகோவேக்ஸ் ரோபோட் வேக்யூம் மாப் பத்தி பார்க்க போறோம். 2-in-1 flagship robotic vacuum cleaner வருது. பவர்ஃபுல் செக்ஷன் 6000 PA வரும். 12 monthsக்கான வாரண்டியும் இருக்கு. அட்வான்ஸ்டு ABI 3D and True Mapping 2.0 டெக்னாலஜியோட தராங்க. நெக்ஸ்ட் லெவல் இன்டெலிஜென்ஸ் வித் ஈகோ வாய்ஸ் அசிஸ்டன்டோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 69,900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 300 verified reviews இருக்கு. 1st பிளேஸ்ல iRobot robot vacuum mop பத்தி பார்க்க போறோம். Islam Air 5.0 algorithm and navigation system ஓட வருது. accurate map and smart sweeping routes ஓட தராங்க. equipped with 3.5 liter கான dust bag, 26,000 PA suctioning power, 350 ml கான dust box and 340 ml கான water tankம் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 86,277 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 434 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ரோபோட் வேக்யூம் மாப் எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப். See you. Have a nice day.